Alam ba, that's it? என்ன குழம்பு வைக்கிற? சட்டியோட எடுத்த பாருங்க.
ஓடு விழுந்துருச்சு. ஒன்று மேலே ஒன்று விட்டாதுண்டா, ஒன்று ரெண்டு ஒன்றா மறுபடியும் விற்கணுண்டா, இல்லைன்னா உன்னோட ஒன்று விட்டுட்டேன். இங்கே ஓடு கிண்டிட்டு வரு. சோறு படுத்தாது ஐயோ, என்ன இந்த பாம்பு குட்டி போகுதா? சென்னை பதி ஓடு வர வந்துச்சு. யாரு டேய் அதான் உட்காந்துருக்காச்சு. கொதிரதெல்லாம் இருக்குங்க. ஆமா, உனக்கு அனுப்பு, எனக்கு அனுப்பு. உங்களுக்கு உங்க செல்லுலேருந்து நல்லா பொரியுது. எங்கிட்ட ஓட்ட தேடுறதுன்னு தெரியும். எடுத்துடலாம் கடைசியில். ஏன்டா கட்டி வச்சியா? ஏந்ததான் காண வச்சேன். அந்த மாதிரி வெள்ளை கலர் ஓடுங்க விட்டுருச்சு. ஓரத்துலேயே எடுதே. வாட்சி அது ஆண்டி கீழே முடியே விட்டுருக்கா? குளிச்சியா? தலை குளிச்சுனா சரி. தோல்ல போட்டு கொத்துக்கா.